ஹாய் எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக இந்த வீடியோ ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இப்போ தான் எனக்கு ஷேர் பண்ணுறதுக்கு சரியான டைம் கிடச்சிருக்கு. சிக்கிம்க்கு போகிற வழியில் நாங்கள் ரிவர் ராஃப்டிங் பார்த்தோம். நிறைய பேர் ரிவர் ராஃப்டிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணலான்னு நாங்கள் கேட்டோம். ஒருத்தருக்கு வந்து 1500 ருபீஸ் சொன்னாங்க. சரி நாங்கள் ஒரு 5 பேர் கொண்ட குழு ஃபஸ்ட்டு உள்ளே தைரியமாக உள்ளே இறங்கணும். பார்த்தா உள்ளே செம்ம ஜாலியாக இருந்துச்சு. செம்ம ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கிடச்சிச்சு. ஃபன் பண்ணிகிட்டு இருக்கும்போதே எங்களை கைட் பண்ணுறவங்க, இப்போ தான் ராஃப்டிங் பண்ண 2 பேர் இறந்து போயிட்டாங்க. ஆமாம் உங்களுக்கு ஸ்விம்மிங் தெரியுமான்னு கேட்டாங்க. என்னது ஸ்விம்மிங் தெரியுமான்னு எல்லாம் பயந்துகிட்டே இருந்தோம். டக்குன்னு அவர் கையை நீட்டி அங்கே பார்க்க சொன்னார். இவ்வளவு சீரியஸான டைமில் என்ன பண்ணுறோன்னு பார்க்குறீங்களா? அட ஒன்றும் இல்லைங்க, அங்கே கேமராமேன் நிற்கிறாருன்னு சொன்னாங்க. உடனே நாங்கள் ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாத்தையும் மறந்துட்டோம். அப்படியே கேமராவில் வேறு வீடியோ வேறு ரன் ஆகுதுன்னு சொன்னாங்க. உடனே நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி நாங்கள் அப்படியே துடுப்பெல்லாம் போகிற மாதிரி சீனை போட்டுட்ருந்தோம். அதுக்குள்ளே டக்குன்னு ஒரு பெரிய அலை வந்து எல்லாத்தையும் நனைச்சி விட்டு போயிடுச்சு. ஆனால் இதுதான் ரொம்ப ரொம்ப செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அதை நாங்கள் எதிர்பார்க்காத டைமில் வந்துடுச்சு. அப்படியே மறுபடியும் கேமராமேனுக்கு ஒரு போஸை கொடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க.